திறக்க முடியாது பிஸ்கெட்டு. அவ்வளோதான், ஈவினிங் ஸ்நாக்ஸ் டைம் முடிஞ்சிச்சு. என்ன ட்ரை பண்ணாலும் கிடைக்காது மேக்ஸே. உங்கள் ஸ்நாக்ஸ் பாக்ஸ் அது. இதுக்குள்ளே என்ன வச்சுருக்கீங்க? இதுக்குள்ளே என்ன இருக்குது? என்னென்ன ஸ்நாக்ஸ் இருக்குது மேக்ஸே? ஸ்நாக்ஸ் இருக்கா? பார்ப்போமா? ஓப்பன் பண்ண போகிறோம். ஓப்பன் பண்ணிட்டோம். என்னென்ன வச்சுருக்கீங்க? ஸ்டிக் வச்சுருக்கீங்க. இது என்ன? இது அடல்ட் பிஸ்கெட் போல. இது வரேன், இது அடல்ட் பிஸ்கெட். உனக்கு இல்லை, ராக்கிக்கு மேக்ஸிக்கும். உங்கள் பிஸ்கெட் இங்கே இருக்குது பாரு. குட் கேர்ள். பிடிக்குமா உங்களுக்கு பிஸ்கெட்டு ரொம்ப? செட் ஸ்டே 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 செட் செட். சொன்ன வச்சு ஒபே பண்ணு. வந்துட்டான் பாரு ஒருத்தன். எப்படி தான் கண்டுபிடிச்சோன்னே ஓடி வரானோ தெரில. டப்பா திறந்தோன்னே வரான், எங்கே இருந்தாலும் வந்துடுறான். செட்ரா சார்லி. சிட் பண்ண. செட்மா குட் கேர்ள். உட்காந்துருக்கா பார். செட் சார்லி. சிட். அவங்க தரமாட்டேன், நீ சிட் பண்ண வரைக்கும் தரமாட்டேன். சிட்மா சிட். ஒபே பண்ணு சார்லி. செட் செகண்ட். குட் பாய். ஹை ஃபை. குட் பாய். ஓகே. இனஃப், போதும், அவ்வளோதான்.